ஹலோ கைஸ், வெல்கம் டு பத்திமிங் கைஸ். நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு BMW கார் தான் கைஸ் ஓட்ட போகிறோம். வாங்க கைஸ் வீடியோவில் போகலாம். இது BMWலே ஓல்டு கார் கைஸ். இந்த கார் இதெல்லாம் இருந்துச்சு கைஸ், ஓட்டினா பார்த்தோம் கைஸ். நல்லா கைஸ். பாட்டு தான் கைஸ் இருக்கு. இருங்க சவுண்டை குறைச்சிடலாம் கைஸ். வேறு பாட்டு போடலாம் கைஸ். ஐயோ ஒன்றில் தான் இருக்கு, கேட்கவே இல்லை கைஸ். சுத்தமாக 5ல் வைக்கலாம், 8ல் வச்சுட்டாங்க கைஸ். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு வரணும் வேணும், உல்லாசமா இருப்பேன். என்ன வேணா நடக்கட்டும், நான் சந்தோஷமா இருப்பேன். உசுருக்கு வரணும் வேணும், உல்லாசமா இருப்பேன். ஏதோ பஞ்சம் போட்டுடுவாங்களா? எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா, எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுங்க. எனக்கு ராஜாவானா வாழுற, எதுவும் இல்லைனாலும் ஆளுங்க. ஐயோ ஸ்பீடாக தான் கைஸ் போடுது. கைஸ் ரோடு மேப் ஆயிடுச்சு கைஸ்.
சுவையின்னு போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க கைஸ். பெல் ஐக்கானை தட்டி விட்டுருங்க கைஸ். அப்போ தான் கைஸ் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும்.